மக்களே பட்டுக்குட்டி செல்லக்குட்டி அப்படின்னு உங்கள் முடியை நீங்களே கொஞ்சிக்கணுமா? சிம்பிளான ஒரு ஹெர்பல் ஹென்னா ஹேர் பேக் வீட்டில் நீங்களே போட்டுக்கலாம். சரிங்களா? ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ அட்டி தலையில் போடுங்க. அந்த ஹீட்டெல்லாம் உடம்புலேருந்து அப்படியே போகும். சூப்பராக இருக்கும். சைனஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணாது. இளநரை இப்போ தான் எட்டி பார்க்குது, நரைமுடி அப்படி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டன் ஆகாமல் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா தாராளமாக இதை பண்ணுங்கள். இப்போ தான் 1-2 நரைமுடி வருதுங்கிறீங்களா? உங்களுக்காக தான் இது. பீட்ரூட்டு, நெல்லிக்காய், நாட்டு மருதாணி இலைகள். நான் வந்து கேசவர்தினி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி எல்லாம் ஆட் பண்ணுவேன். யூடியூப்காரங்களே அம்மா உனக்கு வேறு வேலையே இல்லையான்னு சொல்கிற அளவுக்கு லாங் வீடியோ ஷார்ட்ஸ்னு இந்த ஹேர் பேக் நிறைய போட்டிருக்கேன். நான் திரும்ப நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் ஒரு சின்ன அப்டேட். சரியா? இந்த மூணையும் லைட்டாக தண்ணி விட்டு கைக்கு மருதாணி வைப்போம் இல்லையா, அந்த பதத்தில் அரைச்சி எண்ணெய் இல்லாத ஹேரில், அதாவது ஹேர் வாஷ் எடுத்த அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ நீங்கள் வந்து மண்டை மேலே கொண்டே வச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3 hours கழிச்சு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ப்ளெயினாக வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஹென்னா பேக் போட்ட அன்னைக்கு வரும் பாருங்க ஒரு தூக்கம், சொர்க்கம்.